வணக்கம். நம்ம ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் மெலான் ரெசிபி பார்க்குறோம். அதுக்கு ஒரு ஸ்வீட் மெலான் எடுத்துகிட்டு பாதாம் ஊற வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். இனி ஸ்வீட் மெலானை நம்ம கட் பண்ணலாம். கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க சீட்ஸ் எல்லாம் நம்ம செப்பரேட் பண்ணி எடுத்துகிட்டு ஸ்வீட் மெலான் ஃப்ளஷை செப்பரேட்டாக எடுத்துடலாம். ஜூஸ் போடுறதுக்கு எல்லாமே நீட்டாக எடுத்துருங்க. ஸ்வீட் மெலான் எல்லாமே செப்பரேட் பண்ணி எடுத்தாச்சு. இனி நம்ம ஜூஸ் போட வேண்டியதான். அதுக்கு ஜூஸர் எடுத்தாச்சு. ஜூஸர் எடுத்துகிட்டு நம்ம அந்த ஸ்வீட் மெலானை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க ஜூஸரில். அதுக்கப்புறமா நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த பாதாம் ஊற வச்சு தோல் உரித்து எடுத்துருக்கிறத நம்ம இந்த ஸ்வீட் மெலான் கூட நம்ம சேர்க்க போகிறோம். ஸ்வீட் மெலான் கூட சுகர் சேர்க்கணும்னு இல்லை, நம்ம தேவைன்னா சேர்த்துக்கிடலாம். சுகர் இல்லைன்னா ஜாகரி இல்லைன்னா டேட்ஸ் ஜூஸ் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் டேட்ஸ் ஜூஸ் சேர்த்துருக்கேன். ஹெல்த்தியான ஸ்வீட் மெலான் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. கப்பில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். என்ஜாய் பண்ணுங்கள். தேங்க்யூ.